அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிகவும் நன்றி. இந்த சேனலுக்கு நான் பறவைகளை பற்றி சில கருத்துக்களை சொல்வதற்காக இங்கு வந்துள்ளேன். இங்கு வந்துள்ளேன். பறவைகள், பல நிற பறவைகள், பல விதமான பறவைகள் நம்மை சந்தோஷப்படுத்தி கொண்டு வானத்தில் பறந்து திரிகின்றன. அப்பறவைகளை நாம் பார்க்கும்போது நமக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட பறவைகளை காணும்போது நம் வேதனை கூட நம்மை விட்டு மறைந்து விடுகிறது. குயில் கூவும் என்பார்கள். குயிலின் குரல் நமக்கு மிகவும் இனிமையாக இருக்கின்றது. இதில் நான் சொல்ல வந்த கருத்து என்னவென்றால், அப்படி சுதந்திரமாக பறக்க வேண்டிய பறவைகளை சில வீடுகளில் கூண்டில் வைத்து அடைப்பட்டு அதை வளர்க்கின்றார்கள். அதை காணும்போது என் மனம் மிகவும் வேதனைக்குள்ளாகிறது. இதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகவே இங்கே இந்த சிறிய விளக்கத்தை சொல்ல வந்துள்ளேன். அதாவது பறவைகள் சுதந்திரமாக பறக்க வேண்டிய பறவைகள். அதை நாம் கூண்டில் வைத்து அடைப்பதால் நமக்கு எந்த நன்மையும் கிடைக்கப் போவது இல்லை. நம்மை ஒரு அறையில் பூட்டி வைத்து விட்டால் நம்மால் 1 மணி நேரம் கூட அந்த அறைக்குள் இருக்க முடியாது. அந்த வாழ்க்கை நமக்கு ஜெயில் வாழ்க்கையாகப்படுகிறது. குற்றம் செய்தவர்கள் தான் ஜெயில் தண்டனை கொடுக்கிறார்கள். பறவைகள் எந்த குற்றமும் செய்யவில்லை. அது பாட்டுக்கு சுதந்திரமாக வானில் பறந்து திரிகின்றன. அதை ஏன் நாம் கூண்டில் வைத்து வளர்க்க வேண்டும்? அதற்கு ஏதாவது நாம் செய்ய வேண்டும் என்றால் அது நம் வீட்டை சுற்றி பறக்கும் போதோ, நாம் அதை காணும் இடங்களிலோ அது சாப்பிட வேண்டிய தானியங்களை அதற்கு உணவாக அளிக்கலாம். அதை நாம் சிறிது நேரம் பார்த்து மகிழலாம். இப்படி பலவிதமான வண்ணப்பறவைகளை நாம் காணும்போது நமக்கும் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நாம் வானில் பறக்க முடியாது. பறவைகளுக்கு ஒன்றிதான் அந்த சக்தியை இறைவன் கொடுத்திருக்கிறார். அதை நாம் ஏன் அதை தடை செய்ய வேண்டும்? நாம் யார் அதை தடை செய்வதற்கு? நாம் அதை கூண்டில் வைப்பதற்கு நம்மளுக்கு எந்த அதிகாரமும் கடவுள் கொடுக்கவில்லை. ஜீவராசிகளில் உண்மையான அன்போடும் பண்போடும் நாம் பழக வேண்டும். ஜீவராசிகளை கூண்டில் அடைத்து துன்புறுத்துவது எனக்கு உச்சிதமாக படவில்லை. அதனால் இந்த சிறிய கருத்தை சொல்வதற்காக இங்கு வந்துள்ளேன். இது என்னுடைய கருத்து. இந்த கருத்தை எனக்கு வழங்கிய இந்த கிரேட் என்டர்டெயின்மெண்ட் சேனலுக்கு மிக்க நன்றி. நான் ஏதேனும் தவறாக உங்களிடம் பேசியிருந்தால் என்னை மன்னியுங்கள். பறவைகளை பார்த்து மகிழ்ந்து வாழ பழகிக்கொள்வோம். பறவைகள் இறைவனின் சிறந்த படைப்பு. அதை நாம் வாழ்த்துவோம். இறைவனை வாழ்த்துவோம். ஹரே கிருஷ்ணன். மொழி இல்லை, மதமில்லை, யாரும் ஊரேகிறாய். புல் பூண்டு அது கூட சொந்தம் என்று சொல்கிறாய். காத்தோடு விளையாட ஊஞ்சலங்க செய்கிறாய். கடவாங்கி சிரிக்கின்ற மானுடன் நெஞ்சை கொய்கிறாய். உயிரே